நான் நான் யார் தெரிகிறதா? எனக்கும் தெரியவில்லை. நான் பிறந்த ஊராலும் நான் கொண்ட பெயராலும் நான் யார் என்பதனை நான் அறிவேன். உண்மையிலே நான் யார்? மனிதனா மிருகமா? தெரியவில்லை. 10 பேர் என்னை புகழ்ந்தவுடன் மேல் நோக்கி இத்தரையை விட்டு எங்கோ எட்டிப் போய் திரிகின்றேன். கால் தரையில் படுவதில்லை, கண் மண்ணை பார்ப்பதில்லை, கால் தூசாய் மற்றவரை நினைக்கிறேன், மதிப்பதில்லை. எனக்கும் வாழ்வுண்டா? இறைவன் ஏற்பானா? மணக்கும் புகழ் நங்கை மாலையிடுவாளா? நான் ஒரு சிறு கவிஞன். நாள்தோறும் கற்பனையாம் தேனாற்றில் மூழ்கி திளைத்து மகிழ்பவன் நான். வெண்ணிற் பறப்பேன், வட்ட நிலா தொட்டணைப்பேன். மண்ணிற் கால் ஊன்றியதும் மனிதனாய் துயப்படுவேன். பாட்டு தேரேறி பகலவனை புறங்காண்பேன். வீட்டை தீண்டியதும் வேதனை குழி வீழ்வேன். எல்லாம் எனது என்பேன், எதுவும் கிடைப்பதில்லை. சொல்லனா வறுமை தீயில் பொசுங்கிடுவேன். நான் ஒரு கவிஞன்தான். நான் பாடும் கவிதை எனும் வானத்து நிலா வந்து வட்டில் சோர் அளித்திடுவான். சுற்றி பார்க்கின்றேன், தீமைகளே எங்கெங்கும் பற்றி படர்ந்து பார்மூடக் காண்கின்றேன். தீமைகளை ஒழிக்க தேர் ஏறி வருபவரே தீமைகளின் மொத்த வணிகராய் மாறுகின்றார். நோய் தீர்க்கும் பொறுப்பை ஒரு நோயாளி ஏற்கின்றார். நோய் தீர்க்க முடியவில்லை, நோய் நம்மை தீர்க்கிறது. தீமைகள் தெரிகிறது, தீர்க்க முடியவில்லை. ஆமைகளாய் அறிஞர்கள் அடங்கி கிடக்கின்றார். கவிதை தூரிகையை கைக்கொண்ட கவிஞன் நான். புவி மீது செயலறியா பேதையாய் கிடக்கின்றேன். நட்பென்று சொல்கின்றார், 4 நாள் சிரிக்கின்றார். பட்டென்று கிளை முறிய பகையாகி கெடுக்கின்றார். உதட்டுக்கும் நஞ்சுக்கும் ஒரு தொடர்பும் இருப்பதில்லை. உதடுகள் உதிர்ப்பவை உள் நெஞ்சை தொடுவதில்லை. சிரிப்புக்குள் 1000 நெருப்புக்கள் குடியிருக்கும். விரிப்பாகி வஞ்சனைகள் வீழ்த்தி வாகை கொள்ளும். நட்புக்கள் புரியவில்லை, நடப்புகள் தெரியவில்லை. கற்புலனில் ஒளி இல்லை, கை அணைப்பில் உண்மை இல்லை. என்ன செய்வதென ஏங்கி தவிக்கும் கவிஞன் நான். மன்னகத்தை எண்ணி வாழ்வை வெறுக்கின்றேன். அவர் பெரியர் என்று அவரவர் எண்ணுகின்றார். எவர் எவர்க்கு பெரியர் யாருக்கும் தெரியவில்லை. நான் என்ற அகந்தை நஞ்சாகி நெஞ்சம் எனும் தேனில் விழுகிறது, தரங்கெட்டு போகிறது. காற்றில் பறக்கின்ற சருகுகள் தாம் உயர்வை ஏற்று உயர்ந்து விட்டதா எண்ணி அழிகிறது. தற்பெருமை வான் முகத்தை கிழித்துச் செல்கிறது. அற்பங்கள் நல் உலகை அலைமோதச் செய்கிறது. என்ன செய்வதென எனக்கு புரியவில்லை. வண்ண கவி தவிர வழி எனக்கு தெரியவில்லை. காதல் பெரிதென்பார், கைப்பிடிப்பார். அவர் வாழ்வில் மோதல் நாள்தோறும் மிக பலவாய் நடக்கிறது. ஈர் உடல் ஓர் உயிர் எனக் கருதி இணைந்தவர்கள் ஓர் உள்ளம் ஆவதில்லை. ஒரு நாளில் பல சாவு. நான் என்ற ஒன்று அவர்தம் உள்ளத்தில் நுழைந்ததனால் தேன் சுவைக்க முடியாமல் தேள் கொட்டி துடிக்கின்றான். காதலர் வாழ்க்கைக்குள் இந்த நான் புகுந்துவிட்டால் சாதலே மேலாகும்.
நடைமுறை சான்று அதிகம். எல்லாரும் ஒன்று என்னும் திருக்கோவிற்குள்ளேயும் பொல்லாத நான் புகுந்து பேயாட்டமிடுகிறது. அங்கம் குவித்தே அறிவொடுங்கி கரையாமல் பங்கப்படுத்தும் நான் அங்கேயும் தெரிகிறது. குவிக்கின்ற கைக்குள்ளே நான் நசுங்கவில்லை எனில் புவி மீது கோயிலுக்குள் போவதில் பயன் என்ன? நான் முகனும் திருமாலும் நான் ஒளிந்த திருமுன்பு நானை ஒழிக்காமல் மனிதர் நாம் நிற்பதுவா? தன்னை அழித்தவர்கள் தானாக உயர்வார்கள். மண்ணிற் பிறர் அழிப்போர் மண்ணாகி மறைவார்கள். தன்னை அறிந்துவிட்டால் தர்மங்கள் தெளிவாகும். தன்னை அறியாவிட்டால் தவறுகள் மலையாகும். நம்மை நாம் அறிந்து நன்னெறியில் அடி வைத்தால் அம்மையுடன் அப்பன் அடி வைத்து நம்மை அணைப்பார். தன்னையும் அறியாமல் பிறரையும் உணராமல் என்றைக்கும் ஆணவம் இருந்தால் அழிவேதான். விண் தொட்டு கவிச்சேகால் விளையாடி திரிந்தாலும் மண் தொட்டு நிற்கும் என் கால்களை நான் பெயர்ப்பதில்லை. இந்த உலகத்து மனிதன் நான் என்பதனை எந்த நேரத்தும் எங்கும் நான் மறுப்பதில்லை. ஆரவார காற்றுக்கள், ஆர்ப்பாட்ட வீச்சுக்கள், வீரதீர கூற்றுக்கள் இவைகட்கு நான் பகைவர். காற்றுக்குள் கைப்பட்டு கடுந்தொலைவில் வீழாமல் வீட்டுக்குள் மென் காற்றாய் வீசி மகிழ்கின்றேன். என் கைகள் யாரையும் சுட்டவில்லை. எங்கேயும் என்றும் இருப்பதை நான் எடுத்து வைத்திட்டேன்.